மாங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாக்கிங் வெரைட்டிஸ்ல அது ஒன்று. ஓகே. அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்போ எங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 கலர்ஸ் இருக்கு. ஓகே, கிரீன் அண்ட் ப்ளூ. ஓகே ஓகே, 2 கலர்ஸ் இருக்கு. ஓகே. ஆனா நீங்க வேற என்ன கலர்ஸ் கேட்டதா கிடைக்கும். அது வந்து இது வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டிஸ் தான் மாங்க் எல்லாம் பாத்தீங்கன்னா. ஓகே. அது வந்து இயர்லி ஒன்ஸ் தான் அவங்க ப்ரீடிங்கே ஆவாங்க. ஓ நைஸ் நைஸ். அதுவும் பார்த்தோம்னா டாக்கிங் இது இருக்கிறங்காட்டி நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. சன்னுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மாங்க் தான் நிறைய பேர் கேட்பாங்க. ஓகே. அண்ட் பார்க்கறதுக்கும் வந்து அழகா இருக்கு. நம்மளோட கிளி ரேஞ்சில் இந்த கிரீன் இருக்கு. கலர் உங்களுக்கு 3 கலர் இருக்கும் ஒரே பேர்ட்ல. நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இவங்களும் ஐடென்டிட்டி மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறதுல எல்லாமே டிஎன்ஏ தான். ஓ நைஸ் நைஸ். இப்போ எல்லாமே டிஎன்ஏ இருந்தா தான் நம்ம கரெக்டா சொல்ல முடியும். சரி, பட்ஜெட் ப்ரோ? பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஸ்டார்டிங் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கன் 10,000ல இருந்து போயிட்டு. ஓ நைஸ். ஓகே. அது பேச ஆரம்பிச்சிருச்சுன்னா அது வேற ரேட்டே மாறி. பேசுறதுக்கு ட்ரைனிங் கொடுப்பீங்க? ட்ரைனிங்னா நம்ம வீட்டில் நம்மளே வச்சுக்கணும். கூடவே இருந்து பேசிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக பேசிடுவாங்க. அதுதான் அவங்களோட டைம்.